இப்ப என்ன சொல்ற? எதை பத்தி? அப்பா திருடலங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கல, அதை பத்தி. அப்பா திருடல, அதனால தான் பழி போயிடுச்சு. அம்மனுடைய அனுகிரகத்தால தப்பிச்சாரு. அப்படியே வச்சுக்கோ. கோவிலுக்கு போய் சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணிட்டு வா. அங்க பிரதட்சணம் பண்ணு. தான் ஏவுனால தான் தப்பிச்சோன்னு சொல்லு. அப்படி பண்ணா கொஞ்சம் எடையாவது குறையும். யார் மேல வேணாலும் கோபம் இருக்கலாம், ரொம்ப வெறுப்பு கூட இருக்கலாம். ஆனா அவங்களால ஒரு நல்லது நடக்கும்போது அது ஒத்துக்கிற பெருந்தன்மை இருக்கணும். இப்ப யார் நமக்கு நல்லது செஞ்சாங்க? எல்லாம் தப்பு தப்பா தான் போயிட்டு இருக்கு. அப்பா மேல திருட்டு பழி போட்டதே தப்பு. பஞ்சாயத்துல அவமானப்படுத்தினதும் தப்பு. தண்டனை கொடுத்தது பெரிய தப்பு. காரணமே இல்லாம குடும்பத்தோட ஊரை விட்டு அனுப்பணும்னு நினைச்சது தப்பு. ஜக்கி சித்தப்பா அப்பாவை உதைச்சது தப்பு. நடந்த எல்லாமே தப்பு தான். இவ்வளவு தப்பு நடந்திருக்கு, ஆனா கடைசியில ஒரு தீர்ப்பு அதை சரி பண்ணிடுச்சுல்ல. ஆரம்பத்துல இருந்து எதுவும் நடக்காம ஜாக்கிரதையா பாத்துக்கிட்டு இருந்தா எல்லாம் சரியா நடந்திருக்கும். தப்பு நடந்தாதானமா அதை சரி பண்ண முடியும். தப்புங்கிற விஷயமே இல்லனா எல்லாம் சரியா தானே இருக்கும். மேடு பள்ளம் இல்லாத பாதை இருக்கா? மேடு பள்ளமே இல்லாம ஒரு நேரான பாதை இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். கற்பனை உலகத்திலேயே இருக்க நீ. என் கற்பனை உலகம் எவ்வளவோ சந்தோஷமா இருக்குடா. இந்த நிஜ உலகத்துல போய் பித்தலாட்டம், நம்பிக்கை துரோகம் மட்டும்தான் இருக்கு. அம்மன் ஒரு கண்கட்ட நாடகம். கடைசியில சுத்தி வளைச்சு அம்மன் கிட்டே வந்து நிக்கிற பாரு. அம்மான்னு சொல்லிக்கிறவ நல்ல குழந்தைங்களை படைக்க வேண்டாமா? அவங்களுக்கு நல்ல புத்திய கொடுக்க வேண்டாமா? சுத்தமான ஒரு மனசு, தடமாறாத ஒரு புத்தி, புனிதமான உறவுகள், பசி இல்லாத மனுஷங்க, ஆத்திரப்படாத பொறுமைசாலிகள் எல்லாம் படைச்சிருக்கணும். அவ என்ன பண்ணிருக்கா? திருடன், புத்தலாட்டக்காரன், கொலகாரன் எல்லாம் படிச்சிருக்கா. நல்லவங்களை அவமானப்படுத்தி கஷ்டப்படுத்தி கடைசியில நியாயமான தீர்ப்பு சொல்லிட்டா. அந்த ஒரு நியாய தீர்ப்புக்கு அமிர்த கலசமே கிடைச்ச மாதிரி சந்தோஷப்பட்டு கண் கலங்கி அவ காலடியில சரணடைஞ்சு தாயே உன் சக்தி அபாரம்னு கொண்டாடுற புத்தி இல்லாத மனுஷங்களை படைச்சிருக்காளே, அவ தாய் கிடையாது, பேய். அந்த ராட்சசிய நீயும் நம்பிடாதடா. அவ சிரிப்பு போய் மனசெல்லாம் விஷம்.